ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விஆர்ஆர் ஃபார்ம் வெற்றி பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வின்டர் சீசனில் இந்த குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து எக் பைண்டிங்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. நிறையா பேர்டு வந்து எக் பைண்ட் ஆகும். ஏன்னா வந்து ப்ராப்பர் ஹீட் இல்லாதங்காட்டியும் டெம்பரேச்சர் இல்லாதங்காட்டியும் பேர்டுனால் வந்து வயிற்றுக்குள்ள இருக்கிற முட்டையை வந்து வெளியே தள்ள முடியாது. ஸோ இது எந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்னா, ஃபஸ்ட்டு எக்கு செகண்ட் எக் வச்சிரும், தேர்ட் எக்கில் இந்த ப்ராப்ளம் வரும். இல்லை அப்படின்னா கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வருங்க. விட்டமின் டி குறைவினால தான் மெயினாக வந்து இந்த எக் பைண்டிங்கிற ப்ராப்ளம் வருது. ஸோ எக் பைண்டிங் ப்ராப்ளம்னால என்ன ஆகுன்னா, பேர்டு வந்து முட்டை உள்ளே வெளியே தள்ள முடியாதங்காட்டி உள்ளேயே முட்டை வந்து ஸ்டக் ஆயிரும். அதனால் பேர்டு வந்து இறக்கறக்கும் சான்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த முட்டையை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இதில் வந்து நான் 3 இதாக பிரிச்சிருக்கேன். ஒன்று லவ் பேர்ட்ஸு, இன்னொன்று வந்து ஃபின்ச்சஸு, 3வது வந்து கன்னியூருங்க. ஆக்சுவலாக ஆஃப்ரிக்கன் இருந்தது, பட் என்னால் அதை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் ஆஃப்ரிக்கன் வந்து இந்த டைம் வந்து ப்ரீடிங் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். மற்ற எல்லாம் தான் ப்ரீடிங்கில் இருந்தது. ஸோ எல்லாமே எக் பைண்ட் ஆகிருந்தது. ஸோ நான் லைவாக வந்து அதை எப்படி ரிமூவ் பண்ணலாங்கிறது காமிச்சிருக்கேன். ஸோ லோக்கலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் இது மாதிரி எக் பைண்ட் ஆகிடுச்சு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னாலும் பக்கத்தில் ப்ரீடர் யாராச்சும் இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட சப்போர்ட் கேளுங்க. இல்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஸோ எக் பைண்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, 2 எக்கு 3 எக்கு வச்சதுக்கப்புறம் பேர்டு வந்து கீழே உட்காந்துக்கும், பானைக்குள்ளே உட்காராது. பானையை விட்டு நெஸ்டிங்கை விட்டு வெளியே வந்து கீழே உட்காந்துட்ருக்குங்க. ரொம்ப டல்லாக உட்காந்துட்ருக்கும், பறக்காது, ஃப்ளையிங்கே சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேக் சைடு வந்து அதோட வெண்ட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் வீக்கமாட்ட தெரியும். உள்ள முட்டை நிற்கிறதா வந்து அப்படி இருக்கும். ஸோ அந்த முட்டை வந்து நின்றும். ஸோ அந்த முட்டையை நீங்கள் வெளியே எடுக்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும், ரப்பர் மாதிரி இருக்குங்க. அதாவது விட்டமின் டி பத்தாதங்காட்டி கால்சியமும் இருக்காது, டிஃபிஷியன்சி இருக்கிறங்காட்டி பார்த்திங்கன்னா முட்டை வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த மேலே இருக்கிற ஓடே இருக்காது. ஸோ நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து எண்ணெய் வச்சு விடலாங்க. அந்த வெண்ட்டுக்கிட்ட வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை அப்படின்னா நம்ம எதுக்கு ஆயில் வைக்கிறோன்னா அந்த வலுவழுப்புக்கு வேண்டி தான். ஸோ கொஞ்சம் ஆயில் வச்சிங்கன்னா அந்த பின்னாடி வெண்ட்டோட ஹோல் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ ஆயில் வச்சுட்டு அந்த பேர்டை பேக் சைடு ஹோல்டு பண்ணி நீங்கள் மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணாதீங்க. மெதுவாக ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் வெளியே எடுங்க. வெண்ட்டு கேப் கிடைக்கல அப்படின்னா லைட்டாக உங்கள் சுண்டு விரலில் ஆயில் வச்சு அந்த வெண்ட்டோட கேப் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி விடுங்க. ஸோ இப்போ நான் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸோட முட்டை எடுக்கிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபின்ச்சஸ் சைஸே ரொம்ப சிறுசு, அதோட முட்டை வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா இது நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் கஷ்டம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காதுங்க, ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் தப்பாக எடுத்தாலும் முட்டை உடஞ்சிரும். ஸோ முட்டை உடஞ்சிருச்சு அப்படின்னா பேர்டு இறக்குறக்கும் சான்ஸ் இருக்குது. நாம் எக் பைண்டை ரிமூவ் பண்ணுறதே பேர்டை காப்பாற்றவங்களுக்கு வேண்டி தான். ஸோ முட்டை உள்ளே உடஞ்சிருச்சுனாலும் கொஞ்சம் பயமாக இருக்கும். முட்டை சப்போஸ் உங்களுக்கு எடுக்க முடியாமல் உடஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, பெரிய கேஜ்லேயோ இல்லாட்டி ஃப்ரீ ஃப்ளைட்டாக உங்கள் ஷெட்டுக்குள்ளே பறக்க விட்டுருங்க. அந்த முட்டை வந்து வெளியே வந்துடும். பெரிய பேர்டுங்கிறத கொஞ்சம் பயந்துக்கணும். ஸோ இந்த ஃபின்ச்சஸ்க்கு வந்து நான் ரிமூவ் பண்ணுற பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அதை ப்ராப்பராக ஹோல்டு பண்ண தெரிஞ்சுக்குங்க. அதை ஹோல்டு பண்ணி, அதாவது ரொம்ப அமுத்தக்கூடாது பேர்டை வந்து சாஃப்டாக ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்டு பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு லேடிஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அருகிருப்பாக இருக்கும், பட் வேறு வழி இல்லைங்க. ஸோ டெலிவரி டைமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். பட் வந்து பேர்டை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரியே தான் இப்போது வந்து நம்ம பின்னாடி ப்ரெஸ் பண்ணி அந்த எக்கை நம்ம வெளியே எடுக்கணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க, எக்கு உடையாமல் பார்த்துக்குங்க. அதேமாதிரி ரொம்ப பொறுமையாக எடுங்க, அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம், முட்டை உடஞ்சிரும். ஸோ மெதுவாக பின்னாடி ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ணிங்கன்னா அந்த முட்டை இப்படி வெளியே தள்ளி விடலாம். வெளியே தள்ளும்போது அந்த முட்டையோட கருப்பைன்னு சொல்லுவோம், முட்டைப்பை, அந்த முட்டைப்பையும் வெளியே தான் வரும். ஸோ முட்டை எடுத்துகிட்டு அதை அழுங்காமல் உள்ளே தள்ளி விடுங்க. ஸோ ஆயில் வச்சு உள்ளே தள்ளிங்கன்னா அது உள்ளே போய்க்கும், மறுபடியும் ப்ராப்பர் பொசிஷனுக்கு வந்து அது போய்க்கும். ஸோ அப்படி முட்டை எடுத்துட்டிங்க அப்படின்னா மறுபடியும் எப்போ ப்ரீடிங் போடலான்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஒரு 15 டேஸ் வந்து பேர்டுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ஏன்னா அது 3 முட்டை 2 முட்டை வச்சுருக்குன்னா அதுக்கப்புறம் இந்த முட்டை வந்து இதுக்கு எடுத்த முட்டைக்கு அப்புறம் முட்டைக்கு வைக்காது. ஸோ அந்த கருப்பை வந்து எம்டியாக தான் இருக்கும். ஸோ ரெஸ்ட்டு விட்டுங்க. இப்போ தான் எடுத்த பேர்டு நான் காமிக்கிற பாருங்கள். இது வந்து இன்னொரு 15 to 20 டேஸ்க்கு அப்புறம் நம்ம மறுபடியும் வேணால் ப்ரீடிங் போடலாம். இதே பெரிய சைஸ் பேர்டு வந்தது, இப்போ சன் கன்னியூர் ஆஃப்ரிக்கன் எடுத்திங்கன்னா 1 மந்த்தே ரெஸ்ட்டு கொடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா பேர்டு கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிக்கும். ஸோ இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், இந்த பேர்டோட முட்டை வந்து ஸ்டக் ஆகிடுச்சு. ஸோ அதை நான் கிளியராக எடுத்துகிட்டு வந்து பானையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அது வந்து எக்குக்கு போகக்கூடாது. ஸோ பானையும் ரிமூவ் பண்ணி தான் வந்து நான் அந்த பேர்டுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருக்கேங்க. ஸோ அந்த எக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். அதாவது அமுத்தி ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கும், அந்த ஓடே இருக்காதுங்க. ஸோ விட்டமின் டி குறைபாடுனால மெயினாக வர ப்ராப்ளம் வந்து எக் பைண்டிங். ஸோ வின்டர் சீசனில் அந்த பனி காலத்தில் மழை காலத்தில் வந்து உங்களுக்கு பேர்டுக்கு வந்து இந்த பிரச்சனை வரும். ஸோ
ஸோ இது நான் ஃபஸ்ட்டு எக் எடுத்தனாலங்க அந்த பேர்டோட இதுதான். இது 15 days ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஸோ நான் மறுபடியும் ப்ரீடிங் போட்டேன். இப்போ எக்கு வந்து ஃபெர்டிலைஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ பேர்டு ஆக்டிவாக நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எதுக்குன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வேண்டியதை காமிச்சிருக்கேன். எக் பைண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பேர்டு வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குங்கிறது. ஆக்சுவலாக இப்போ கேரிங்கில் தான் இருக்குன்னா வயிற்றுல முட்டை இருக்குது. ஸோ இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். பட் 1 week பிஃபோர் வந்து இதோட முட்டையும் நான் ரிமூவ் பண்ணி விட்டேன். இப்போ இந்த பேர்டு நல்லா ஓரளவுக்கு பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பேர்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இன்னொரு 10 daysக்கு அப்புறம் இதையும் நான் ப்ரீடிங் போட்டுருவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ தான் ஹைலைட்டேங்க. ஃப்ரெண்டு ஃபார்மில் வந்து சன்னுக்கு வந்து எக் பைண்ட் ஆகிடுச்சு. இந்த பேர் நான் அவங்களுக்கு கொடுத்ததான், நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு போனதான், VRR ஃபார்ம்லேருந்து. எக் பைண்ட் ஆகிடுச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஸோ நான் போய் இது வந்து ரிமூவ் பண்ணேன். எனக்கு பார்க்கும்போது உள்ளே வந்து 2 முட்டை வச்சுருந்தது. 3ஆவது முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக் பைண்ட் ஆகிடுச்சு. ஸோ காஸ்ட் வைஸ் பார்க்காதீங்க, உயிர் வைஸ் பாருங்கள். எல்லா பேர்டும் ஒன்று தான். ஸோ நான் காஸ்ட்டுக்கு வேண்டி நான் அங்கே போகலை, அந்த பேர்டை காப்பாற்றணுக்கு வேண்டி தான் நான் போயிருந்தேன். ஸோ அவங்களுக்கு போய் இப்போ நான் எண்ணெய் வச்சு விட்டுறேன் பாருங்கள். ஏன்னா பேர்டு வந்து பெரிய சைஸு, முட்டையும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஃபின்ச்சஸ், லவ் பேர்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது சன்கனியோட முட்டை வந்து வயிற்றில் பெருசாக இருக்கும். ஸோ அந்த பெரிய முட்டையை வெளியே தள்ளோன்னா கொஞ்சம் வந்து அந்த வெண்ட் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஸோ இதுக்கு நான் ரொம்பவே டைம் எடுத்துட்டேங்க. பட் இந்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்டாக காமிச்சிருப்பேன். நான் கிட்டத்தட்ட 15 minutes டைம் எடுத்தேன். ஏன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக தான் எடுத்தேன். ஸோ அந்த வெண்ட்டு வீங்க மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ என்ன பண்ணிங்கன்னா ஆயில் வச்சு அந்த வெண்ட்டு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் பண்ணுங்கள். இது நான் ஒருத்தனே தான் ஹோல்டு பண்ணேன். ஸோ எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. பட் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தங்காட்டி எனக்கு பெருசாக தெரியல, பிரச்சனை இல்லை. ஏன்னா சன்னு வந்து கடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க ஹோல்டு பண்ணுற கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஸோ நானே தான் ஹோல்டு பண்ணி அந்த எக்கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போது ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ணுவோன்னா அந்த வெண்ட்டு கேப்பை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி விடுவோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணுங்க. ஸோ பேக் சைடுந்து தள்ளணும் எப்போவுமே. முட்டையோட பேக் சைடுந்து தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்து முட்டையை உடையாமல் நம்ம வெளியே எடுக்க முடியும். ஸோ எக் பைண்ட் ஆயிடுச்சுன்னு யாரும் பயந்துக்க வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க, ஃப்ரீயாக பொறுமையாக எடுத்து விடுங்க. கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள் பேர்டை. வாட்ச் பண்ணால் தான் எக் பைண்டிங் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம பார்க்க முடியும். ஸோ டேஸ் கண்டிப்பாக வந்து ஒன்ஸாவது நீங்கள் போய் பேர்டு ஃபார்முக்குள்ளே விசிட் பண்ணுங்கள். பேர்டுக்கு எத்தனை முட்டை வச்சுருக்கு, என்ன மாதிரி இருக்குது எல்லாமே பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த ஃப்ரெண்டு வந்து பழைய முட்டை கையில் வச்சுருக்காரு. அது ஆக்சுவலாக ஃபெர்டிலைஸ் ஆகலை, 2 முட்டை தான் வச்சுருந்தது. ஸோ அதுதான் அவர் கையில் வச்சுருக்காரு. ஸோ ப்ராப்பராக பேர்ட்ஸ் உள்ளே போய் நீங்கள் விசிட் பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமே நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்குண்டான ரெமெடி நம்ம கொடுக்க முடியும். ஸோ நம்ம வாட்ச் பண்ணல அப்படின்னா தான் அந்த பேர்டுக்கு என்ன ப்ராப்ளம் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போயிருங்க. ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறையா டைம் வந்து பேர்ட்ஸ் ஃபார்முக்குள்ளே வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ப்ரீடிங் போட்டிருந்தாலும் சரி, அழகு வளர்த்துனீங்கனாலும் சரி, ப்ராப்பராக வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு மெயின் ரீசன் எக் பைண்டிங் என்னென்னா, ப்ராப்பர் ஏஜில் வந்து நம்ம ப்ரீடிங் போடாதாங்க. அதாவது சின்ன வயசுலேயே ப்ரீடிங் போட்டுருவோம். இப்போ சன்னோட ப்ரீடிங் ஏஜ் பார்த்திங்கன்னா 2 years. பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறையா ப்ரீடர்ஸ் வந்து என்ன தப்பு பண்ணுறோன்னா 1.5 வயசுலேயே ப்ரீடிங் போட்டுருவோம். ஸோ 1.5 வயசில் போடும்போது ப்ரீ மெச்சூர் தான். ஸோ ப்ரீ மெச்சூருங்கும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ அதே மாதிரி ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான்ரிங்கெல்லாம் வந்து 6 to 7 months நம்ம ஹோல்டு பண்ணணும். அப்போ தான் அந்த மெச்சூரிட்டி வரும். பட் நம்ம என்ன பண்ணிடுவோம், அதுக்கு முன்னாடியே வந்து அதை ப்ரீடிங் போட்டுருவோம். ஸோ ப்ரீடிங் எடுத்தால் சிக்ஸ் வரும், அமௌண்ட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. ஸோ ப்ராப்பர் ஏஜ்னு ஒன்று இருக்குங்க. ப்ரீ மெச்சூரில் ப்ரீடிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், எக் பைண்டிங் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் அதோட ஒவ்வொரு பேர்டோட ஏஜஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, என்ன ஏஜில் வந்து ப்ரீடிங் போடலாம் அப்படிங்கிறது. அந்த ஏஜில் வந்து பேர் போட்டு நீங்கள் ப்ரீடிங் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வராமல் நான் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ஸோ இப்போ சன் கன்னியூர்னா 2 years, ஸ்மால் கன்னியூர்னா 1.5 years. ஸோ அந்த மாதிரி ஏஜ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீடிங் போடுங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த முட்டையை நான் எடுத்துட்டேன். பேர்டு வந்து இப்போ ஆக்டிவாக இருக்குங்க. நான் ஒரு 1 week பிஃபோர் மறுபடியும் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணேன். பேர்டு நல்லா இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, ஃபுட்டும் எல்லாம் ப்ராப்பராக எடுக்குது. ஸோ அந்த பேர்டு எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பேர்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு, ரெக்கவர் ஆகிடுச்சு. எனக்கு ஃப்ரெண்டு வந்து வீடியோ அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. ஸோ இந்த பேர்டோட எக் தான் நம்ம எடுத்து விட்டுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்குது, ரொம்ப ஹெல்த்தி ஆக்டிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா ரெமெடிக்கு வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு ப்ராப்ளமும் அதோட சொல்யூஷனையும் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.